Hello friends, welcome back to our channel LSV Edits. இன்னைக்கு நம்ம LSV Editsல ஸ்க்ரீனையும் கேமராவையும் எப்படி ஒரே டைம்ல ரெக்கார்ட் பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம ஸ்க்ரீன் ரெக்கார்டர் அப்படின்ற ஒரு ஆப்பை எக்ஸ்ப்ளோரும் பண்ண போறோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, நம்ம இப்போ நம்மளோட வேலையை தொடங்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை மொபைல் டேட்டாவை ஆன் பண்ணிவிட்டு ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரை ஓப்பன் பண்ணிட்டு வாட்டி அதில் சர்ச் பாரில் ஸ்க்ரீன் ரெக்கார்டர் அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. வெறும் ஸ்க்ரீன் ரெக்கார்டர்னு டைப் பண்ணால் போதும். டைப் பண்ணிட்ட வாட்டி முதலாவதாக ஒன்று இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் பார்த்தீங்கன்னா வெறும் 16 MB தான். அது மட்டும் இல்லாமல் சூப்பரான ஆப் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஸ்டால் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட்ஸையும் பார்த்துக்கோங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா லோட் ஆகிட்டு. நான் இந்த ஆப் ஏன் ப்ரிஃபர் பண்ணுறேன்றதை பார்த்தீங்கன்னா இதுக்கு வாட்டர் மார்க்கும் கிடையாது, நிறையா ஃபியூச்சர்ஸும் இருக்குது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணுறேன். இந்த ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், அதில் கூட நீங்கள் போய் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இன்ஸ்டால் பண்ண வாட்டி ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்துற வாட்டி பார்த்தீங்கன்னா இப்படி தான் அது ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணிட்ட வாட்டி அலோ அப்படின்றத கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு செட்டிங்ஸ் பேஜுக்கு கூட்டு போகும். அதில் அலோ டிஸ்பிளே ஓவர் அதர் ஆப்ஷன் இருக்கும், அதை எனேபிள் பண்ணி விட்டிங்கன்னா ப்ளூ கலரில் மாறிடும். ஓகே, நீங்கள் எனேபிள் பண்ணி விட்ட வாட்டி இந்த மாதிரி தான் வரும். அது என்னன்றதை காமிக்குதுன்றத பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் பேனல், அதாவது ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு பேனல் காமிக்கும் அப்படின்றத காமிக்குது. இன்னொன்று என்னது பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதிரிலாம் டூல்ஸ் வரும் அப்படின்றதும் காமிக்குது. அதை நீங்கள் ஒன்றும் பண்ண தேவையில்லை. ஓகே கொடுத்துட்டு அப்புறமேட்டு நெக்ஸ்ட்டுக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அக்சஸ் ஃபோட்டோஸ் மீடியா அண்ட் ஃபைல்ஸ் ஆன் டிவைஸ் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் அலோ கொடுக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமராவே ரெக்கார்ட் பண்ண முடியும். ஓகே, நான் ஏன் ஸ்க்ரீன்ஷாட் யூஸ் பண்ணுறேன்றது பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்க்ரீன் ரெக்கார்டை யூஸ் பண்ணி இந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டரை ரெக்கார்ட் பண்ண முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸை உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகே, இந்த ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் தெரியுது, அந்த சர்க்கிள் 3 செகண்டுக்கு கழித்து தானாக மறைஞ்சிடும். ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்றது காமிக்கும். அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்றது பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் தான். ஓகே, நம்ம செட்டிங்ஸ் போன வாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு ஏன் அந்த மாதிரி ஆட்ஸ்லாம் வருதுன்றதை பார்த்தீங்கன்னா நான் மொபைல் டேட்டா ஆன் பண்ணி வச்சுருக்கேன், அதனால தான் இந்த மாதிரிலாம் ஆட்ஸ் வருது. பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷன் பார்த்தீங்கன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ நான் செலக்ட் பண்ணி பார்க்குறேன். ஓகே, இது இப்போ ஏன் எனக்கு வர மாட்டேங்குதுன்னு பார்த்தீங்கன்னா நான் வீடியோ ஆன் பண்ணக்குள்ளே மாற்ற முடியாது, ரெக்கார்ட் பண்ணக்குள்ளே. ஓகே, நீங்கள் குவாலிட்டி மாற்றிக்கலாம், ஸ்மூத் பண்ணிக்கலாம் வீடியோவை. பார்த்தீங்கன்னா லேண்ட்ஸ்கேப் மாதிரி வச்சுக்கலாமா இல்லை போர்ட்ரேட் வச்சுக்கலாமா, அது இருக்குது. அடுத்த செட்டிங் என்னன்றதை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆடியோவை பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணலாமா அப்படின்னு இருக்கு. அதாவது உங்களோட மைக்ரோஃபோன் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுமா இல்லைனா உங்களை இன்டர்னல் ஆடியோ மட்டும் ரெக்கார்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கு. அடுத்தது என்னன்றதை பார்த்தீங்கன்னா சேவ் லொக்கேஷன் அப்படின்னு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்டர்னல்லா இல்லை SD கார்டா அப்படின்னு கேட்டிருக்கு. அவங்களே பார்த்தீங்கன்னா ரிப்பேர் சிஸ்டம் யூஆர் கிராஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் கிராஷ்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே ரிமூவ் பண்ணுவாங்க. அடுத்த செட்டிங் என்னன்றதை பார்த்தீங்கன்னா அவாய்ட் அப்நார்மல் ஸ்டாப். இது என்னன்றதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு பேட்ரி கம்மியான நின்றும் அந்த மாதிரி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப்லேயே வச்சுக்கணும். ஓகே, அடுத்தது என்ன இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் செட்டிங்ஸ். கண்ட்ரோல் செட்டிங்ஸில் என்ன இருக்குன்றதை பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் மூட் இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன மூட் வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அடுத்தது கவுண்ட் டவுன் பிஃபோர் ஸ்டார்ட்னு இருக்குது. பார்த்தீங்கன்னா நீங்கள் கவுண்ட் டவுன் ஆஃப் கூட வச்சுக்கலாம், உடனே பண்ணுற மாதிரி ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா பாப்அப் விண்டோ ஆஃப்டர் டேக்கிங் ஸ்க்ரீன்ஷாட். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எனேபிள் பண்ணி வச்சுக்கணும், ஏன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகே, அடுத்தது என்னென்னா ஹைட் ரெக்கார்ட் விண்டோ டியூரிங் ரெக்கார்டிங்னு இருக்குது. அந்த சர்க்கிள் பார்த்திங்கன்னா இது வந்து ஹைட் பண்ணிடும், இந்த பார்த்திங்கன்னா எனேபிள் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா. அடுத்தது ஷேக் ஃபோன் டு ஸ்டாப் ரெக்கார்டிங் அப்படின்னு ஒன்று இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்படியே போட்டுருவாங்க ட்ரிம் கூட பண்ணாமல் யூடியூப்பில் வீடியோவை. அதனால் பார்த்தீங்கன்னா ஷேக் பண்ணிங்கனாலே பார்த்தீங்கன்னா ரெக்கார்டிங் ஸ்டாப் ஆயிடும். அடுத்தது கீப் ரெக்கார்டிங் வென் ஸ்க்ரீன் இஸ் ஆஃப் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆஃப் பண்ணியே வச்சுக்கோங்க.
பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணி விட்டிங்கன்னா ஏதாச்சும் பிரச்சனை வந்துச்சுன்னா அது ஆஃப் ஆயிடும். ஓகே, நம்ம டூல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி பல செட்டிங்ஸ் கீழே இருக்குது. அந்த செட்டிங்ஸையும் நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே, அதர்ஸ்னு ஒரு இருக்குது. இதில் என்னென்னு இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ் இருக்குது. நீங்கள் எந்த லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னா இதில் செலக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ப்ரைவசி பாலிசி இருக்குது, வெர்ஷன் இருக்குது. இந்த ஆப்பு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. ஓகே, நம்ம அடுத்தது டூல்ஸில் போய் ப்ரஷ்ஷை பார்க்கலாம். ப்ரஷ்ன்றதை எனேபிள் பண்ணி விட்டிங்கன்னா பக்கத்தில் ஒரு ப்ரஷ் சிம்பிள் கிடைக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வரும். அந்த பாக்ஸில் டூடில் அப்படின்றது பார்த்திங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்குது, ப்ரஷ் சிம்பிள். அடுத்தது நீங்கள் ஒரு ரெக்டாங்கிள் ட்ரா பண்ணிக்கலாம், சர்க்கிள் ட்ரா பண்ணிக்கலாம், ஒரு ஏரோ மார்க் கூட ட்ரா பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பேக்ரவுண்ட் கூட எரேஸ் பண்ணுற மாதிரி, அதாவது வீடியோவிலே பேக்ரவுண்ட் கூட எரேஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அது பக்கத்தில். அடுத்தது ஒரு கேமரா மாதிரி ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டுன்னு தான் நினைக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் எரேஸ் பண்ணுற மாதிரி ஒன்று இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா அண்டோ ரீடோ இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பாப்அப் மாதிரி இருக்குது. அது என்னன்றதை பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் தான், அதனால தான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்திருக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா நீங்கள் சைஸ் கொடுத்துக்கலாம், அப்புறம் கலர் கூட கொடுத்துக்கலாம். இந்த பேலட் சிம்பிளில் தான் இதெல்லாம் இந்த ஆப்ஷன் இருக்குது, சைஸும் கலரும். ஓகே, நீங்கள் என்ன கலருன்னு செலக்ட் பண்ணிட்ட வாட்டி பார்த்தீங்கன்னா டிக் மார்க் கொடுத்துருங்க, கலரும் சைஸும் செலக்ட் பண்ணிட்ட வாட்டி. அப்புறம் நீங்கள் இப்போ நான் டூடில் பண்ணி காமிக்கிறேன் க்ரீன் கலரில். பார்த்திங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலரில் வந்துருச்சு. அப்புறம் இந்த எக்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா அது போயிடும். அப்புறம் அந்த ப்ரஷ் சிம்பிள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ப்ரஷ் சிம்பிளை நீங்கள் லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ் சிம்பிள் கிடைக்கும். அந்த எக்ஸ் சிம்பிளில் அந்த ப்ரஷ்ஷை மூவ் பண்ணிங்கன்னா அது எக்ஸிட் ஆகிடும். ஓகே, அடுத்ததாக டூல்ஸில் இருக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா ஷோ டச்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை டச் பண்ணுறீங்களோ அதில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் மாதிரி ஒன்று காமிக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் கிடையாது, அதனால என் ஃபோனில் வரல. பார்த்தீங்கன்னா நிறையா லேட்டஸ்ட் மாடல் ஃபோன்ஸில் தான் இது பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே, அது கொடுத்ததெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எஸ் ஐ கேன் கொடுத்து பாருங்கள். நோ ஐ கான்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா யூ நீட் டு எனேபிள் டெவலப்பர் மோட். த டெவலப்பர் ஆப்ஷன்ஸ் வில் பி அப்பியர் இன் settings page. Click the build number or version number button 5 times and you will be informed that you are in development mode அப்படின்னு இருக்கும். பார்த்தீங்கன்னா ஜெனரல் மெத்தட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜெனரல் மெத்தட் கொடுத்துருக்காங்க. ஓகே, என்னென்ன ஃபோன் சப்போர்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அதோட செட்டிங்ஸும் சேர்த்து நான் கொடுக்குறேன். ஓகே, நம்ம எக்ஸிட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம கேமராவை எப்படி எனேபிள் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த கேமரான்ற பட்டனை எனேபிள் பண்ணி விட்டிங்கன்னா அந்த மாதிரி கேட்கும். அலோன்னு கொடுத்துருக்கேன். ஓகே, ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா என் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த கிராஷுமே இல்லை. ஓகே, நம்ம மினிமைஸ் பண்ணி மேக்ஸிமைஸ் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃப்ரண்ட் கேமரா கூட எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ கிளியராக தெரியுது. ஓகே, சூப்பராக மேக்ஸிமைஸ் பண்ணி மினிமைஸ் பண்ணி கூட பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் இதை மூவ் கூட பண்ணிக்கலாம். ரொம்ப சூப்பரான ஆப்ஷன் இது. ஓகே, இதை எக்ஸிட் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 2 வழி இருக்குது. அந்த எக்ஸ் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போயிடும். அது மட்டும் இல்லாமல் அந்த கேமரான்ற பட்டனில் போய் டிசேபிள் பண்ணி விட்டிங்கன்னா அதுவும் போயிடும். அப்புறம் அந்த சர்க்கிளை டச் பண்ணி கேமரான்ற ஆப்ஷனை அதுலேயும் போய் டிசேபிள் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுறதுக்கும் ஆஃப் பண்ணுறதுக்கும் 3 வழிகள் இருக்குது. ஓகே, நாம் பார்த்தீங்கன்னா இதை எக்ஸிட் பண்ணிட்டு இன்னொரு பென்சில் மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்க்கலாம். கீழே சொல்கிறேன். பார்த்திங்கன்னா பென்சில் பட்டனை கிளிக் பண்ணிட்டா பார்த்திங்கன்னா இதில் எடிட் வீடியோ, எடிட் ஃபோட்டோ, மெர்ஜ் வீடியோ அண்ட் ஃபோட்டோ பார்த்திங்கன்னா 3 ஆப்ஷன் இருக்குது. அப்புறம் வீடியோ கம்ப்ரஸ் கூட இருக்குது. பார்த்திங்கன்னா ப்ரோ மோடில் தான் வரும். இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் எந்த ஸ்க்ரீன் ரெக்கார்டருமே நான் பார்த்ததில்ல. எடிட் வீடியோ அப்படின்னு கொடுத்திங்கன்னா நீங்கள் வீடியோலாம் பார்த்திங்கன்னா எடிட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா இதிலே மெர்ஜ்லாம் கொடுத்துருக்காங்க. 2 வீடியோ 2 ஃபோட்டோ ஒன்றா கூட பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குன்னு பார்த்திங்கன்னா ட்ரிம், ஸ்பீட், மியூசிக், டெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நிறையா இருக்குது. காப்பி, டூப்ளிகேட் பார்த்திங்கன்னா இருக்குது. ஸ்டிக்கர்ஸையும் வாய்ஸ் ஓவரையும் தவிர்த்து மற்ற எல்லா செட்டிங்ஸுமே இதில் இருக்குன்னு தான் சொல்லணும். ஓகே, அவ்வளோதான், நம்ம வீடியோவும் முடிஞ்சிருச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இந்த சீரீஸில் வரும், எக்ஸ்ப்ளோரிங் ஆப் சீரீஸில். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.